இப்போ வந்து பண்ண போகிற சவுண்ட் எஃபெக்ட் என்னன்னா, ஹெலிகாப்டரோட சவுண்ட் எஃபெக்ட். ஒரு சப்ஸ்கிரைபர், ஒரு நண்பர், அவர் வந்து ஹெலிகாப்டர் சவுண்டு பண்ணுங்க ப்ரோ, இது எங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ப நிறைய குழந்தைகள் இதெல்லாம் விரும்பி பார்ப்பாங்க. அதனால் இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பண்ணுறோம். என்னையும் என் வாய்ஸும் பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, இந்த வாய்ஸ் எப்படி இருக்குன்றதை கேட்டுட்டு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ அந்த ஹெலிகாப்டர் சவுண்டு பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். தேங்க்யூ.